வணக்கம் நண்பர்களே. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, இது பார்த்தோம்னா இந்த எலக்ட்ரிக் கெட்டில். ஸோ எலக்ட்ரிக் டீ மேக்கர்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியிலேருந்து எல்லாமே சூடு பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா, தண்ணி ஹீட் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எது வச்சாலும் வந்து தீஞ்ச வாசம் மாதிரி அடிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுதான் கம்ப்ளைண்ட்டு. மற்ற இதெல்லாம் பார்த்தோம்னா ஹீட் ஆகாது தான் பிரச்சனை வரும். இதில் ஹீட் ஆகுது, ஆனால் தீஞ்ச வாசம் அடிக்குது அப்படிங்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஹீட் ஆகுதா அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுட வச்சு பார்த்துடலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு பார்த்தோம்னா ரேர் தான், அதிகமாக வரதில்லை. ஏன்னா சூடாகலன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் வரும். அதில் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நான் ஆன் பண்ணிட்டேன், லைட் எரியுது. ஹீட் ஆகுதுன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா லைட்டாக பபுள்ஸ் வருது வாட்டரில். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹீட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீட்டு வந்து நல்லா பக்காவே ஆகுது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது டீ ஏதாவது வச்சுட்டு எடுக்கும்போது வந்து ஸ்மெல் வருது, தீஞ்ச வாசம் அடிக்குது அப்படிங்கிறாங்க. நான் வந்து மூந்து பார்த்தாலே எதுவும் ஒன்றும் அவ்வளோ தெரில, தண்ணிங்கிறதுனால அவ்வளோ தெரிலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிரித்து உள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு என்ன ப்ராப்ளம்னு பார்த்துடலாம். தண்ணி கீழே ஊற்றிடுறேன். பேக் சைடு பார்த்தோம்னா அந்த 3 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான், 3 ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சென்டராக வருதில்ல அந்த பின், அதுதான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து, அதாவது ஃபேஸ் நியூட்ரலில் வந்து இந்த கவரில் நீங்கள் புஷ் பண்ணும்போது டச் ஆகும், டச் ஆகி தான் உங்களுக்கு மேலே சப்ளை போகும். அந்த டைப்பில் அது கொடுத்துருக்காங்க. ஓகே, அது இருக்கட்டும். ஃபஸ்ட் நம்ம இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இண்டிகேட்டரை எடுத்து விட்டு கவரை தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குது பாருங்கள், நல்லாவே தெரியுது. இந்த சைடில் கேப் இருக்குது, மற்ற சைடில் எதுவும் வந்து கேப் இல்லை. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கேப் இல்லை, அந்த காயில் கேப்பு தான் இருக்குது. அந்த இதில் எதுவும் கேப் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நல்லாவே கேப் தெரியுது. ஸோ நான் அதனால் வந்து கம்ப்ளைண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதில் மேலே ஊற்றுற தண்ணி வந்து இந்த பக்கம் பட்டு டச் ஆகி இந்த ஸ்மெல்லு வந்து அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் லீக் ஆகுதான்னு செக் பண்ணிங்க, தண்ணி ஊற்றி செக் பண்ணி லீக் ஆகலை, நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் மேக்ஸிமம் அதில் கம்ப்ளைண்ட் இல்லை. தீஞ்ச வாசம் அடிக்கிறதுக்கு கம்ப்ளைண்ட் அதில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தீஞ்ச வாசம்னா பின்னாடியே ஏதாவது எரியணும், ஒயர் கயிறு ஏதாவது எரியிற மாதிரி இருந்தால் தீஞ்ச வாசம் அடிக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி சுட வச்சு பாட்டமில் என்ன நடக்குதுன்னு அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். ஓகே, வந்து தண்ணி கொதிக்குது. நம்ம கீழே வந்து நம்ம என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பார்த்தோம்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து டெஸ்ட் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் தெரிஞ்சு இப்போ தெரியல. அதாவது அந்த கனெக்டர் வந்து ரொம்ப லூஸாகி அந்த இடத்துல எரிஞ்சிச்சு. ஸோ இப்போ தெரியல அவ்வளோவா, அந்த இடத்துல கரெக்டாக எரிஞ்சிச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு பிரித்து காமிக்கிறேன். நல்லாவே புகை வந்துச்சு, எரிஞ்சு நல்லா புகையே வந்துச்சு. அதனால் அந்த புகை வந்து அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஹோல்ஸ் வழியாவோ உள்ளே இதே போகுது.
அந்த ஹோல்ஸ் வழியாக போகலாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாட்டமில் நம்மளுக்கு அந்த வாசம் அடித்தாவே நமக்கு வந்து ஆஃப் பண்ணும் போது அந்த தீஞ்ச வாசம் தெரியும். ஓகே, நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இந்த கனெக்டர் தான். கனெக்டர் ரொம்ப லூஸாக இருக்குது, ஸ்பார்க் ஆகும். அது மாதிரி லூஸாக இருந்தால் ஸ்பார்க் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூத்து இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எரிஞ்சு எல்லாம் வெந்து போன மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நல்லாவே எரிஞ்சு புகை வந்துச்சு. கனெக்டருமே எல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த எரிஞ்சு அந்த புகை அந்த பூத்து போனது அப்படியே தெரியுது. ஸ்பார்க் ஆகிட்டேருந்து இருக்குது லூஸாக இருக்கிறதுனால. ஸோ 2 இதுவுமே சேம் கம்ப்ளைண்ட் தான். ஆனால் இதில் அதிகம். இதுலேயும் பார்த்திங்கன்னா மேலே அந்த தீஞ்சு போய் கருப்பாகி போய் கிடக்கு, எரிஞ்சு போய். ஸோ ஒன்று இந்த கனெக்டரை வந்து மாற்றுங்க. இல்லைன்னா பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா கனெக்டரை கட் பண்ணி விட்டு நல்லா வந்து அந்த காயில் ஹீட்டிங் ப்ளம்பண்டில் இருக்கிற மேலே வந்து கனெக்டர் உட்கார இடத்துல நல்லா எமரி சீட்டு போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டு பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் ஆயின் வச்சு நல்லா வந்து இந்த கனெக்டரை கட் பண்ணி விட்டு ஜாயிண்ட் அடிச்சிக்கலாம். ஸோ அதுதான் ப்ராப்ளம் இல்லை. கனெக்டர் வந்து இல்லைன்னா நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி கனெக்டர் வாங்கி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நான் சால்ட்ரிங் அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி நான் வந்து இப்போ 2 பின்னு கட் பண்ணி விட்டு நல்லா உங்களுக்கு வந்து பேஸ்ட் நல்லா அப்ளை பண்ணி கொஞ்சம் கம்பி கொஞ்சம் அதிகமாக சால்ட்ரிங் கம்பி கொஞ்சம் அதிகமாக வச்சு நல்லா பக்காவாக சால்ட்ரிங் அடிச்சு விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 2 பக்கம் நல்லா நீட்டாக துளி கூட ஆடாது, அந்த மாதிரியே நல்லா நீட்டாக சால்ட்ரிங் அடிச்சிக்கலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இண்டிகேட்டரை வச்சு ஃபஸ்ட்டு 3 ஸ்க்ரூ கழட்டணும்ல, அதே மாதிரி கரெக்டாக உட்கார வச்சு 3 ஸ்க்ரூ போட வேண்டியதான். இண்டிகேட்டரை கரெக்டாக அந்த கேப்பில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு இண்டிகேஷன் வெளியே நல்லா தெரியும். லூஸாக போட வேணாம். கரெக்டாக அந்த பின்னாடி அந்த ஹேண்டில் பிடிக்கிற இடத்துல அந்த காடி கொடுத்துருப்போம் மாதிரி, அந்த மாதிரி அந்த ஓப்பனை உட்கார வச்சுட்டு கரெக்டாக 3 ஸ்க்ரூவும் நேராக வச்சிங்கன்னா கரெக்டாக உட்காந்திக்கும். ஒயர் எதை மாட்டியிருந்தால் அழுத்தி விட்டு உட்கார வச்சுக்காங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து 3 ஸ்க்ரூவை நம்ம போட்டு டைட் வச்சுக்க வேண்டியதான். டைட் வச்சுட்டு நம்ம கரெக்டாக ஹீட் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றிப்பேன். நான் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது. ஸோ அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் தான் இருக்கும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தமுதிய தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, பாய்.